இன்றைக்கி நம்ம பாலாக்கீரை பொரியல் பண்ண போகிறோம். அதுக்கு ஸ்டவ்வில் பேன் வச்சு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஹீட் ஆனவனே அதில் 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1 ஸ்பூன் உளுந்தும் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு உளுந்து பொரிஞ்சவனே அதில் நம்ம கறி லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் சின்ன வெங்காயமும் வத்தலும் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயமும் பட்டை வத்தலும் ஆட் பண்ணியாச்சு. இது நல்லா வதங்கவும் நம்ம அலசி ஸ்மால் பீஸஸாக கட் பண்ணி வச்சுருக்க பாலாக்கீரையை இது கூட ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுறலாம். இதில் வாட்டர் எதுவுமே பாலாக்கீரைக்கு ஆட் பண்ண தேவையில்லை. பாருங்கள், அதுவே நல்லா தண்ணி விட்டு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். பாலாக்கீரைக்கு சால்ட் அதிகமாக ஆட் பண்ணணும்னு தேவையில்லை. நல்லா வதக்கி விட்டுட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். 10 மினிட்ஸ் கீரை நல்லா வெந்தவொடனே தேங்காய் பூ ஆட் பண்ணி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பாலாக்கீரை